पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंचांग्रये कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविंदाय नमो नमः। नम ओं विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामी नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे नारायणं नमस्कृतं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्। अष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवयां भगवती उत्तमस्वर्गे भक्तिर्भवति नैष्टिकी पंचतत्वामकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताग्निं नमामि भक्त शक्तिहं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் அன்பான மாலை வணக்கங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இன்னைக்கு லெட்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ல ஸ்லோகம் 11 படிக்க போறோம். போன வாரம் படிச்சிருக்கணும். போன வாரம் நரசிம்ம ஜெயந்திங்கிறதுக்காக அதை ஸ்கிப் பண்ணிட்டோம். இப்போ இது முடிச்சிடலாங்க. ஓகே. இந்த ஸ்லோகம் ராதா குண்டத்தின் அத்தியந்த புனித மகிமையை சொல்றது. ரூபக சுவாமி பிராமணர்கள் சனகாதி குமாரர்கள் நாரதர் போன்ற மிக உயர்ந்த முனிவர்கள் கூட எள்ளி மதிக்கும் அளவுக்கு இந்த குண்டம் அதிசயமானது அப்படின்னு. இந்த குண்டத்துல ஒரே ஒரு தடவை ஸ்நானம் செஞ்சா கூட நம்முடைய நிஷ்காம பக்தி, அதாவது கிருஷ்ண பக்தி எழுச்சி எழுதி இறுதியில் நித்திய பூரண பக்தி ஆனந்தம் வரும் என்று புராணிக விளக்கம் தரப்படுகிறது. இதன் தாற்பயம் என்னவென்றால், வெறும் உடல் ஸ்நானத்தால் நேரடியாக ராதா கிருஷ்ண பக்தி எழும் என்பது இல்லை. போய் தண்ணியில போய் குடிச்சா மாத்திரம் இது மாறாக உன்னத பக்த சம்பிரதாய ஜீவனோட்டத்தில் நிலைத்திருந்து சாஸ்திர நியங்களுக்கு ஏற்ப பக்தி செய்து மனதை சுத்திகரித்த பிறகே இந்த கூட்டத்தில் கருணை முற்றும் வெளிப்படுகிறது. வேறுனா எல்லாரும் நான் போய் ஸ்நானம் பண்ணி நீங்களும் போய் எல்லாருமே ஸ்நானம் பண்ணா ஒண்ணும் இல்லை. அது எப்பேற்பட்டவா அதுல போய் ஸ்நானம் பண்ணா அதுல இது கிடைக்கிறது. உன்னத பக்தி சம்பிரதாயத்துல ஜீவனோட்டத்துல நம்ம ஃபுல்லா ஃபாலோ பண்ணிட்டு சாஸ்திர நியமங்களுக்கு ஏற்ப பக்தியும் பண்ணிட்டு மனசை சுத்திகரிச்சுட்டு போய் ஸ்நானம் பண்ணாங்க. அதனால ராதாகிருஷ்ணன் அவர் அந்த பக்தி எழும் அப்படிங்கிறது அண்டர்ஸ்டாண்ட். ஓகே. ஒரே ஒரு வரியில சொல்லணும்னா, ராதா குண்டத்தின் மகிமை மிக சிறப்பு வாய்ந்தது. அதே காலத்தில் அதில் பக்தி சுத்தமான பக்தியோடு ஜீவித்தவர்களுக்கே அதன் அதிசயம் அதிகாரம் முழுமையாக கிடைக்கும். எல்லாருக்கும் அது கிடைக்காது. எதை போய் ஸ்நானம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு அது பண்ணினாக்கா அதுக்கு பிரயோஜனம் இல்லை. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் படிக்கிறீங்களா? அதாவது ஸ்லோகம் 1 வாச்சோ வேகம் படிமா படி. வாச்சோ வேகம் மனச க்ரோதா வேகம் ஜிஹ்வா வேகம் உதாரோபஸ்த வேகம் ஏதான் வேகான் யோ விஷகேத தீரக சர்வாம் அபீமாம் பிருத்திவீம் சிஷ்யாத். வேற யாரோ படிக்கிறாங்க. ரெண்டாவது படிச்சிருக்கோம். அத்யாஹாரக பிரயாச்சஸ்ச
प्रजल्पो नियमग्रहः जनसङ्गश्च लौल्यं च षड्भिर्भक्तिर्विनश्यति. माताजी படிங்க. हरे कृष्ण माताजी. उत्साहा निश्चयात् धैर्यात् तत्तत् कर्म प्रवर्धनात् संगत यागात् चतो वृत्तेः षट्भिर्भक्तिः प्रसिद्ध्यति. हरे कृष्ण माताजी. प्रभु जी படிங்க. तथादि प्रतिगृह्णाति कुख्यम् आख्याति पृच्छति पुङ्क्ते पूजयते चैव षट्विधं प्रीतिलक्षणम्. படிக்கிறீங்களா மாதாஜி யாராச்சும்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க மாதாஜி. படிக்காம ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணேரி யஸ்ய கிரிதம் மனசாத்ரியேத தீச்சாஸ்தி சேத் பிரணாதிபிஷ்ட பஜந்தம் ஈஷம் சுஸ்ருஷயா பஜன விக்ஞம் அனன்யா அன்யா நிந்தாரி சூன்ய கிருதம் இப்சித சங்க லப்தியா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆறாவது ஸ்லோகம். सृष्टै स्वभाव जनितैर्वपुष स दोषैर् न प्राकृतत्वम् इह भक्तजनस्य पश्येत् गंगां वसाम्ना खलु उत्पुतपेना पूङ्गैर् ब्रह्म द्रवत्वम अपकच्छति नीर धर्मै. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. ஏழு யார் படிக்கல? ஏழு எடுத்தோம். स्यात् कृष्ण नाम चरिता तिचिताप्य विद्या वित्तोपतप्त रसनस्य नरोचि कानु किन्त्वा तरा धनुर्दिनं खलु चैव जुष्टा स्वातिक्रमात् भवति तत् कथमतुल हन्त्री. अर्थ படிக்கட்டுமா மாதாஜி? படிமா. ஏழு எட்டு முடிச்சு. तन्नाम रूप चरिताति सुकीर्तनानु स्मृत्यो क्रमेण रचना मनसि नियोज्य तिष्ठन् व्रजे तत नुरारुकागी जनानुकामी कालं नयेते किल मित युपतेश सारम. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. ஒன்பதாவது உள்ள வரல மாதாஜி. ஒன்பதாவது ஏன் போக மாட்டேங்குது? ஒரு லைன் தான் தெரியுது மாதாஜி. ஓகே ஓகே. நவ இட் இஸ். மாதாஜி படிக்கிறீங்களா? படிக்க. வைகுண்டா ஜனிதோ வரா மது புரி தத்ராபி ராஜோத்சவாத் விருந்தாவனம் உதாரபாணி ரமணா தத்ராபி கோவர்தனக ராதா குண்டம் இஹாபி கோகுல பத் பிரேமாமிருத பாவிதாம் புரியாத் அஸ்ய விராஜா கிரிதட்டே சேவாம் விவேகி ந ககக கர்மிப்யக பரிதோ ஹரே प्रियतया व्यक्ति ययुर ज्ञानिनस् तेभ्यो ज्ञान विमुक्त भक्ति परमा प्रेमैक निष्ठास्ततः देभ्यस्ताश्वजा पश्यताप्यो बीच राधिका प्रेष्ठा तत्त्वतियं ततीय सरसि तां नाश्रयेत् गति. நீங்க படிக்க போறது 11. அதை படிக்க முடியுமா? हरे कृष्ण माताजी. कृष्णास्योच्चै प्रणय वसचि प्रये चित्योपि राता गुंटां चास्या मुनिभिर् अपितस्तातृक् एव व्यताहि यत् प्रेष्टैर् अप्याहलम् असुलभं किं पुनर्भक्तिभाजं तत् प्रेमेतं चक्रुत अपि चरस्नातुर आविष्करोति. हरे कृष्ण माताजी. वेरी गुड माताजी.
ராகம் தான் தெரியல மாதாஜி, அப்படியே வாசிச்சு. இல்ல முதல்ல வந்து நம்ம எழுத்து கூட்டியே படிக்க கத்துப்போம் மாதாஜி. கண்டிப்பா மாதாஜி. இன்னைக்கு படிக்க போறது 11th ஸ்லோகம். கிருஷ்ணா ஸ்யோச்சை பிரணய வசதி வசதி பிரேயசிபியோபி ராதா குண்டம் குண்டம் சாஸ்யா முனிபிர் அபிதஸ்தாத்ருக ஏவம் வியதாயி யத் பிரேஷ்டைர் அப்யாலம் அசுலபம் கிம் உடர் பக்தி பாஜாம் தத் பிரேமேதம் சக்ருத் அபிசரத் ஸ்நாதுர் ஆவிஷ்கரோதி. ஓகே, யாரா படிக்கணுமா? ஆசைப்படுறீங்களா? படிங்கோ. ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் படிக்கிறேன். ட்ரை பண்ணுமா. கிருஷ்ணா ஸ்யோச்சைஹ பிரணய வசதி பிரேயசிபியோபி ராதா குண்டம் சாஸ்யா முனிபிர் அபிதஸ்தாத்ருக் ஏவ வியதாயி யத் பிரேஷ்டைர் அப்யா அலம் அசுலபம் கிம் புனர் பக்தி பாஜாம் தத் பிரேமேதம் சக்ருத் அபிசர ஸ்நாதுர் ஆவிஷ்கரோதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரஜபூமியில் பல அன்பான பொருள்களிலும் அனைத்து அன்பான கவிதைகளிலும் ஸ்ரீமதி ராதாராணி நிச்சயமாக கிருஷ்ணரின் அன்பில் மிகவும் பொக்கிஷமான பொருள், பொக்கிஷமான பொருள். மேலும் ஒவ்வொரு வகையிலும் அவருடைய தெய்வீக குண்டம் அவருக்கு பிரியமானதாக பெரிய முனிவர்களால் விவரிக்கப்பட்டுள்ளது படுகிறது. சந்தேகத்திற்கு இடமின்றி பெரிய பக்தர்களால் கூட ராதா குண்டம் மிகவும் அரிதாகவே அடையப்படுகிறது. எனவே சாதாரண பக்தர்கள் அதை அடைவது இன்னும் கடினம். ஒருவர் அந்த புனித நீரில் ஒரு முறை குடித்தால் கிருஷ்ணரின் மீதான ஒருவரின் தூய அறிவு முழுமையாக தூண்டப்படுகிறது. யாருமே குடிச்சா மாத்திரம் போதாது. இப்பதான் முதல்ல இன்ட்ரடக்ஷன்ல சொன்னேன். எப்படி சொன்னேன்? கிருஷ்ணன் மீதுல நம்ம ஏற்கனவே நம்ம சின்சியரா எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி 60 hours ஸ்டாண்ட் பண்றவா, இதெல்லாம் கொடுத்துருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு எல்லாம் இருக்கிறவா ராதா குண்டத்துல போய் குடிச்சோம்னாக்க கிருஷ்ணர்கிட்ட நமக்கு இருக்கிற பிரியமானது இன்னும் ரொம்ப க்ளோஸா கிருஷ்ண பகவான் கிட்ட நெருங்கி அந்த அன்பு வந்து நம்மள இன்னும் தூண்டி விடுவார். இன்னும் தூண்டி விட்டு இன்னும் கிட்டக்க வரலாம் அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு தெரிஞ்சு போறோம். ஓகே, மிகச்சிறந்த ராதா குண்டம் இது கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமான ஸ்ரீமதி ராதாராணிக்கு சொந்தமானது. ராதையை போலவே கிருஷ்ணருக்கும் பிரியமானது. பக்தி தொண்டில் முழுமையாக ஈடுபட்டுள்ள சிறந்த ஆளுமைகளால் கூட மிகவும் அரிதாகவே அழியப்படுகிறது. அவர் கிருஷ்ண பக்தர் இல்லையா ராதை, அதனால அவன் பண்றது அவளுக்கு இன்னும் கிட்டக்க நெருங்கி போறது. ஏற்கனவே அவன் கிட்டக்கு நெருங்கி இருக்கா, இன்னும் கிட்டக்க நெருங்க முடியுது. அதனால நம்ம எவ்வளவுக்கு அவ்வளவு பகவான் கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணி எல்லாம் பண்றோமோ அப்போ போய் ஸ்நானத்தையும் பண்ணாக்க அதுக்கு எஃபெக்ட் ஜாஸ்தி. ராதா குண்டத்தில் குடியல் ரூபக சுவாமி என்ன சொல்றார்? முடிந்தவரை பல முறை போய் குடிக்கலாம். பக்தி சேவை நிறைவேற்றுவதில் மிக முக்கியமான விஷயம் என்றால் ராதா குண்டம் அரிதாகவே அடையப்படுகிறது என்று எச்சரிக்கிறது. நாரதர் போன்ற சில முனிவர்கள் மற்றும் பக்தர்கள் அவள்லாம் அதுல அடைஞ்சிருக்காங்க. பதிவு பண்ணி அவளுக்கெல்லாம் மேல மேல அவ பக்தியில முன்னேறி இருக்கா. அவ்வளவுதானே? ஓகே, எஸ் மாதாஜி. தங்கமணி மாதாஜியா, இந்திராணி மாதையா? படிங்க மாதாஜி. பிரணய வசதி மாதாஜி, நீங்களே படிங்க மாதாஜி. சித்ரலேகா மாதாஜி படிங்க. கிருஷ்ணஸ்யோச்சைः प्रणयवसतीतयासिजोऽपि राधाकुण्डं सास्यामुनिवित् अभिदस्तातृत्येव व्यदायि यत् प्रेष्टैः अप्यलम् असुबलं किं पुनर्भक्तिभाजां तत् प्रेमेदं सत्कृदीर् अभिसरः स्नादुरविष्करोति. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது மீனிங் படிக்கணுமா? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் உச்சை மிகவும் உயர்ந்த பிரணய வசதி அன்பிற்கு பாத்திரமான
பிரேசியக அன்பான கோபியர்களுள் அபி நிச்சயமாக ஸ்ரீமதி ராதாராணி குண்டம் குலம் மேலும் அஸ்யா அவளின் முனிபிகி பெரும் முனிவர்களால் அபிதக அனைத்து விதங்களிலும் சாத்ரு ஏவ அது போலவே வேதாதி விவரிக்கப்பட்டுள்ளது. அது பிரேஷ்டைகி மிக உயர்ந்த பக்தர்களால் அபி கூட அலம் போதும் அசுலபம் அடைவதற்கு மிகவும் கடினமானது. கிம் என்ன புனக மீண்டும் பக்தி பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு தத அது பிரேமைகி இது சக்ருத் ஒருமுறை அபி கூட சரச ஏரி சாது நீராடியவர்களின் ஆவிஷ்கரோதி உண்டாக்குதல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, கொஞ்சம் மேல எடுத்துருங்க மாதாஜி, மேல எடுத்துருங்க. உபதேசாமிர்தம். அன்புமிக்க கோபியர்களின் ஸ்ரீமதி ராதாராணியே கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவள். அதுபோலவே அனைத்து விதங்களிலும் வழிபடக்கூடிய அவளது குண்டமும் அவருக்கு மிகவும் பிரியமானதாக பெரும் முனிவர்களால் விளக்கப்படுகிறது. மிக உயர்ந்த பக்தர்களாலும் ராதா குண்டமானது மிக அரிதாகவே அடையப்படுகிறது என்பதில் ஐயமில்லை. எனவே சாதாரண பக்தர்கள் அதனை அடைவது மேலும் கடினமாகும். இந்த புனித தீர்த்தத்தில் ஒருமுறை நீராடுபவனுக்கு கிருஷ்ணருக்கான தூய அன்பு எழுச்சி பெறுகிறது. பொருளுரை. ஏன் ராதா குண்டம் இவ்வளவு உயர்ந்ததாக விளங்குகிறது? ஸ்ரீ கிருஷ்ணரின் அன்பிற்குரியவளான ஸ்ரீமதி ராதாராணி விளங்குவதால் ராதாராணியின் குண்டமும் சிறப்பை பெறுகிறது. கோபியர்களும் ராதாராணியை கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமான கோபி. அதே போல ஸ்ரீ ராதா குண்டம் ராதாராணியை போலவே கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானது என்று பெரும் முனிவர்கள் விளக்குகின்றனர். உண்மையில் ராதா குண்டத்தின் மீதும் ஸ்ரீமதி ராதாராணியின் மீதும் கிருஷ்ணர் ஒரே மாதிரியான அன்பை கொண்டுள்ளார். பக்தி தொண்டில் முழுமையாக ஈடுபட்டுள்ள ஹரே கிருஷ்ண மாதாஜி உயிர்வாழிகள் ராதா குண்டத்தில் வாழ்ந்து ஸ்ரீமதி ராதாராணியின் அந்தரங்க பணிப்பெண்களிடம் சரணடைந்து அவர்களது ஆட்சியை பெறுகிறார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கிறேன் பத்தஜி. பக்தன் ராதா குண்டத்தில் ஒருமுறை நீராடினால் கோபியர்களை போன்ற தூய கிருஷ்ண பிரேமையை அவன் உடனடியாக வளர்த்து கொள்வான் என்று கூறப்பட்டுள்ளது. ஒருவனால் ராதா குண்டத்தின் கரையில் நிரந்தரமாக வசிக்க இயலாவிட்டாலும் குறைந்தபட்சம் அவன் தன்னால் எத்தனை முறை நீராட இயலுமோ அத்தனை முறை அந்த குண்டத்தில் நீராட வேண்டும் என்று ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பரிந்துரைக்கிறார். பக்தி தொண்டை நிறைவேற்றுவதில் இது மிகவும் முக்கியமானதாகும். இது தொடர்பாக ஸ்ரீல பக்தி வினோத தாகூர் எழுதுவது யாதெனில், ஸ்ரீமதி ராதாராணியின் தோழிகள், சகிகள் மற்றும் அந்தரங்க பணிப்பெண்களின் மஞ்சரிகள் மனோபாவத்தில் பக்தி தொண்டில் முன்னேற விரும்புவோருக்கு ஸ்ரீ ராதா குண்டமே மிகவும் பொருத்தமான இடமாகும். சித்த தேக எனப்படும் ஆன்மீக உடலை அடைந்து கடவுளின் தெய்வீக லோகமான கோலோக விருந்தாவனத்தை அடையும் திருநாட்டை அடைய விரும்பும் உயிர்வாழிகள் ராதா குண்டத்தில் வாழ்ந்து ஸ்ரீ ராதையனுடைய அந்தரங்க பணிப்பெண்களிடம் அடைக்கலம் பெற்று அவர்களது வழி நடத்துதலில் ஸ்ரீமதி ராதாராணியின் சேவையில் இடையராது ஈடுபட வேண்டும். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் பாதுகாப்பின் கீழ் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளோருக்கு இதுவே மிகச் சிறந்த முறையாகும். இது தொடர்பாக ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் எழுதுகிறார். நாரதர், சனக்கர் முதலிய மாமுனிவர்களுக்கும் உயர்ந்த பக்தர்களுக்கும் கூட ராதா குண்டத்தில் நீராடுவதற்கு வாய்ப்பு கிட்டுவதில்லை. அவ்வாறு இருக்கையில் சாதாரண பக்தர்களை பற்றி கூற என்ன இருக்கிறது? ஏதேனும் ஒரு மாபெரும் நல்லதிர்ஷ்டத்தினால் ஒருவன் ராதா குண்டத்திற்கு செல்லும் வாய்ப்பை பெற்று அதில் ஒரு முறையேனும் நீராடினால் அவனால் கோபியர்களைப் போல கிருஷ்ணரின் மீதான தெய்வீக பிரேமையை வளர்த்து கொள்ள இயலும். ராதா குண்டத்தின் கரையில் வசித்து பகவானின் அன்பு தொண்டில் ஆழ்ந்திருக்க வேண்டும் என்பதும் பரிந்துரைக்கப்படுகிறது. ஒருவன் எல்லா பௌதிக எண்ணங்களையும் கைவிட்டு தினமும் ராதா குண்டத்தில் நீராட வேண்டும். ஸ்ரீ ராதையிடமும் அவளது உதவியாளர்களாக இருக்கும் கோபியர்களிடமும் அடைக்கலம் பெற வேண்டும். இவ்வாறு அவன் தனது வாழ்நாள் முழுவதும் இடையராது சேவை செய்தால் இந்த உடலை கைவிட்ட பின்னர் இங்கே ராதா குண்டத்தின் கரையில் எந்த சிந்தனையுடன் வாழ்நாளை கழித்தானோ அதே வழியில் ஸ்ரீமதி ராதாராணியின் சேவையில் ஈடுபடுவதற்காக அவன் இறைவனின் திருநாட்டிற்கு செல்கிறான். முடிவு என்னவெனில், ராதா குண்டத்தின் கரையில் வசிப்பதும் தினமும் அதில் நீராடுவதும் பக்தி தொண்டின் மிக உயர்ந்த பக்குவ நிலையாகும். இந்நிலையை அடைதல் நாரதரை போன்ற உயர்ந்த பக்தர்களுக்கும்
மா முனிவர்களுக்கும் கூட கடினமானதாகும். இவ்வாறாக ஸ்ரீ ராதாகுண்டத்தின் பெருமைக்கு எல்லையே இல்லை. ராதாகுண்டத்திற்கு சேவை புரிவதன் மூலமாக கோபியர்களின் நித்திய வழிகாட்டுதலின் கீழ் ஸ்ரீமதி ராதாராணிக்கு உதவியாளராகும் வாய்ப்பு கிட்டும். ஹரே கிருஷ்ணா. ஓகே, இதனால நம்ம படிச்சுட்டே இருந்தோம் இல்லையா, அதோட கண்டினியூஷன் இன்னையோட முடிஞ்சிச்சு. ராதாகுண்டத்து மூணு ஸ்லோகத்திலையும் படிச்சிருக்கோம் இல்லையா. வாட் இஸ் த ரிசல்ட் ஆஃப் பேதிங் இன் ராதாகுண்டா ஈவன் ஒன்ஸ்? ஒரு வாட்டி குளிச்சா கூட அதுல என்ன நமக்கு எஃபெக்ட் இருக்கும்? ஒருவர் அந்த புனித நீரில் ஒரு முறை குளித்தால் ரிஷவின் மீதான தூய அன்பு முழுமையாக தூண்டப்படுகிறது. அதுல சும்மா வெறும்னா போய் குளிக்கிறத விட நம்ம ஏற்கனவே நம்ம பக்தி பண்ணிட்டு இருக்கோம் கிருஷ்ணர் வீட்டுக்கு அப்படின்னு இருக்கிறவெல்லாம் போய் அதுல குளிச்சானா அதுல இருந்து இன்னும் கிண்டல் ஆயிடும். நல்ல கிருஷ்ணர் வீட்டுக்கு நம்ம நிறைய பக்தியோட இன்னும் இருக்கணும், இன்னும் கிட்டக்க கிருஷ்ணர் நெருங்கி பழகலாம் அப்படின்னு நமக்கு தோணி போயிடும். ஓகே, அதனால தூய அன்பு முழுமையாக. அதனால ராதா குண்டத்துல எப்போ சான்ஸ் கிடைக்குது? இப்ப ஏன்னா நம்மளாம் இப்ப L3 வந்தாச்சு. அதனால L3 வந்ததுனால சித்திரலேகா மாதாஜிலாம் இது வந்தாச்சு, பக்தி சாஸ்திரி. நீங்கள்லாம் தாராளமா போய் அங்கே குளிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபீலிங் மனசுக்குள்ள வரும், கண்டிப்பா வரும். 60 டர்ன்ஸ் சேண்ட் பண்றவாளுக்கும் கண்டிப்பா அந்த இது கிடைக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி ப்ளீஸ். மாதாஜி ஆசிரியர் குறிப்பு இருக்கு மாதாஜி பின்னால புக்ல, பின்னால் படிக்கலாம் மாதாஜி. படிங்கம்மா படிங்க, என்கிட்ட இல்லை மாதிரி இருக்கு மாதாஜி. ஆசிரியர் குறிப்பு. தெய்வத்திரு ஆச பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதர் 1896 வருடம் கொல்கத்தாவில் சிறப்பான வைஷ்ணவ குடும்பத்தில் தோன்றினார். பக்தி தொண்டின் நெறிகளை சிறு வயதிலிருந்தே கற்று வந்த அவர் தமது ஆன்மீக குருவான ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமியினை 1922 வருடம் கொல்கத்தாவில் முதன்முறையாக சந்தித்தார். 64 கௌடிய மடங்களை நிறுவியவரும் புகழ்பெற்ற ஆச்சாரியருமான ஸ்ரீல பக்தி சித்தாந்தருக்கு இந்த படித்த இளைஞனை மிகவும் பிடித்திருந்தது. வேத ஞானத்தை பிரச்சாரம் செய்யும் பணிக்கு, அதிலும் குறிப்பாக ஆங்கிலம் பேசும் நாடுகளில் ஆங்கிலத்தில் பிரச்சாரம் செய்வதற்கு வாழ்வை அர்ப்பணிக்கும்படி அவரை கேட்டுக்கொண்டார். பின்னர் 1933 ஸ்ரீல பிரபுபாதர் முறையாக அவரிடம் தீட்சை பெற்று சீடரானார். தீட்சை பெற்ற பின்னர் ஸ்ரீல பிரபுபாதர் பகவத்கீதைக்கு விளக்க உரை எழுதினார். கௌடிய மடத்தின் பணிகளில் உதவி செய்தார். 1944 பேக் டு காட் ஹெட் என்ற ஆங்கில பத்திரிகையை மாதம் 2 முறை வெளிவரும்படி தொடங்கினார். அதனை அவரை தனி நபராக தயார் செய்து தட்டச்சு செய்து திருத்தியது மட்டுமின்றி தாமே விநியோகமும் செய்தார். அப்பத்திரிகை தற்போது அவரை பின்பற்றுபவர்களால் ஆங்கிலம் மட்டுமின்றி உலகின் பல்வேறு மொழிகளிலும் தொடர்ந்து வெளியிடப்பட்டு வருகிறது. தமிழில் பகவத் தரிசனம் என்ற பெயரில் வெளிவருகிறது. ஸ்ரீல பிரபுபாதர் 1950 குடும்ப வாழ்விலிருந்து ஓய்வு பெற்று கற்பதற்கும் எழுதுவதற்கும் அதிக நேரம் வேண்டி வானப்பிரஸ்தம் ஏற்றார். ஆன்மீக திருத்தலமான பிருந்தாவனத்திற்கு சென்று அங்குள்ள சரித்திர புகழ்பெற்ற ராதா தாமோதரர் கோயிலில் மிகவும் எளிமையான முறையில் வாழ்ந்து வந்தார். ஆழ்ந்த கல்வியிலும் எழுத்து பணியிலும் பல வருடங்களை கழித்தார். 1959 சந்நியாசம் ஏற்ற பின்னர் அவர் தமது வாழ்வின் முக்கியமான பணியினை தொடங்கினார். 18,000 ஸ்லோகங்களை கொண்ட ஸ்ரீமத் பாகவதத்திற்கான மொழிபெயர்த்து விளக்கமளிக்க தொடங்கினார். மேலும் பிற கிரகங்களுக்கு எளிதான பயணம் என்னும் நூலையும் எழுதினார். பாகவதத்தின் 3 பகுதிகளை வெளியிட்ட பின்னர் தனது ஆன்மீக குருவின் கட்டளையை பூர்த்தி செய்வதற்காக செப்டம்பர் 1965 அமெரிக்கா சென்றார். அதன் பின்னர் 50க்கும் மேற்பட்ட நூல்களின் வடிவில் இந்தியாவின் தத்துவத்தினையும் மதத்தினையும் அதிகாரம் பொருந்திய வடிவில் தமது விளக்க உரைகளின் மூலம் வழங்கினார். சரக்கு கப்பலிலிருந்து நியூயார்க் நகரில் முதன்முறையாக இறங்கிய போது அவரிடம் கொஞ்சமும் பணம் இல்லை. ஏறக்குறைய 1 வருட கால சிரமத்திற்கு பின் அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தை 1966 வருடம் ஜூலை மாதம் நிறுவினார். 1977 நவம்பர் 14 இவ்வுலகை விட்டு செல்வதற்கு முன் நூற்றுக்கணக்கான கோயில்கள், ஆசிரமங்கள், பண்ணைகள் முதலியவற்றை நிறுவி இவ்வியக்கத்தினை உலகெங்கிலும் பரவி செய்தார். மேற்கத்திய நாடுகளில் முதலில் குருகுல பள்ளியை திறந்த பெருமையும் அவரையே சாரும். பாரத பண்பாட்டை பரப்புவதற்காக உலகெங்கிலும் பல்வேறு கோயில்களை நிர்மாணித்த பிறகு இந்தியாவிலும் மாபெரும் கோயில்களை உருவாக்க ஸ்ரீல பிரபுபாதர் விரும்பினார். மேற்கு வங்காளத்தில் உள்ள திருத்தலமான மாயாப்பூரில் மாபெரும் ஆன்மீக நகரத்தை உருவாக்கும் திருப்பணி ஸ்ரீல பிரபுபாதரால் தொடங்கப்பட்டு தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது.
பல்வேறு நகரங்களிலும் பிரம்மாண்டமான கோயில்கள் கட்டப்பட்டுள்ளன. மேலும் பல இடங்களில் கோயில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இவற்றிற்கு மத்தியிலும் ஸ்ரீல பிரபுபாதரின் மாபெரும் பொக்கிஷங்கள் என்னும் பெருமையை பெறுபவை அவரது நூல்களே. பல்வேறு பணிகளுக்கு மத்தியிலும் எழுதப்பட்ட அந்நூல்கள் ஆழமான தத்துவம், அதிகாரத்தன்மை, தெளிவு முதலிய காரணங்களால் பல்வேறு அறிஞர்களால் போற்றப்பட்டு உலகெங்கிலும் நூற்றுக்கணக்கான பல்கலைக்கழகங்களில் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. சுமார் 80 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ள இந்நூல்களால் உலக மக்கள் அனைவரும் பயனடைகின்றனர். 1972 ஸ்ரீல பிரபுபாதரால் தொடங்கப்பட்ட பக்தி வேதாந்த புத்தக அறக்கட்டளை உலகின் தலை சிறந்த ஆன்மீக புத்தக நிறுவனமாக இன்று விளங்குகின்றது. 12 வருடங்களில் 14 முறை உலகை வலம் வந்து மிகவும் வயதான சூழ்நிலையிலும் உலகின் 6 கண்டங்களிலும் கிருஷ்ணரை பற்றி உரையாற்றி மக்களிடம் ஆன்மீக விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தினார் ஸ்ரீல பிரபுபாதர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. இது பழைய புக்ல எல்லாம் கிடையாதுன்னு நினைக்கிறேன். புது வாஞ்சாகல்பதருபஸ்ய கிருபா சித்தியவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ